ஸ்டார்பக்ஸில் ஃப்ரீ காஃபி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. ப்ளே ஸ்டோர்லேருந்து ஸ்டார்பக்ஸ் இந்தியா அப்படின்ற ஒரு ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்மளோட காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு லாகின் பண்ணிடணும். நமக்கு ஒரு கார்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த கார்டுக்கு வந்து நம்ம 200 ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு 150 ருபீஸில் இருக்க ஒரு பெரிய ட்ரிங்க்கும் ஃப்ரீயாக வந்து ஒரு குட்டி ட்ரிங்க்கும் கிடைக்கும். மீதி 50 ருபீஸ் வந்து கார்ட்லேயே தான் இருக்கும். அதை நம்ம வெளியே எடுக்க முடியாது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்பக்ஸ் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும் இல்லையா, எந்த ட்ரிங்க் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த பம்கின் ஸ்பைஸ் ஃப்ராப்பச்சினோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நானும் வந்து வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க பில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் பர்ச்சேஸ் பண்ண ட்ரிங்க்கோட அமௌண்ட்டை நான் ஆட் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தேன். ஸோ வந்து நான் 600 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு ட்ரிங்க் 2 கப் கேக்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து அந்த கார்டு மூலயமா நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன்.